நீங்க கோவம் வந்தாலோ இல்ல தூக்கத்துல இருக்கிறப்போ பல்ல நர கடிப்பீங்களா? நீங்க வந்து இம்ப்ளான்ட்டுக்கு எலிஜிபிளா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ்ன்னு சொல்லுவேன். இந்த ஹாபிட்டோட பேரு Bruxism அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நைட்டு தூங்குறப்ப பல்ல கடிக்கிறதோ இல்ல வந்து கோவம் வர்றப்ப பல்ல கடிக்கிறதோ, இதனால என்ன ஆகும்னா பல்லோட தேய்மானம் ஜாஸ்தியா இருக்கும். இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு இம்ப்ளான்ட் பொருத்தலாம். இம்ப்ளான்ட் பொருத்தி அதுக்கு மேல பல்லு கொடுக்குறப்ப அதுலயும் இதே மாதிரி அந்த ஹாபிட் ஃபார்ம் ஆகுறப்ப there is a chance இம்ப்ளான்ட்ல ஏதாவது ஒரு இஷ்யூ வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால யூசுவலா இந்த மாதிரி Bruxism இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு இம்ப்ளான்ட்ஸ் டினை பண்ண முடியாது. இம்ப்ளான்ட்ஸ் டெஃபினட்டா கொடுக்கலாம். ஆனா இம்ப்ளான்ட்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கு மேல ஸ்பிளிண்ட்னு ஒன்னு சொல்லுவோம். ஸ்பிளிண்ட்னா ஒரு நம்ம மொபைல் போனுக்கு கவர் மாதிரி, இது வந்து பல்லுக்கு மேல உட்கார்ந்துக்கும். அது யூசுவலி நைட் யூஸ் பண்ண சொல்லுவோம். அதை யூஸ் பண்றப்ப அந்த ஃபோர்ஸை வந்து டிசிபேட் பண்ணி விடும். இதனால ஜாயின்ட் பெயினோ இல்ல வந்து பல்லு தேய்மானமோ அடிஷனலா உங்களுக்கு வந்து தேயாம இருக்கும். Bruxismோ இல்ல பல்ல கடிச்சு தேய்க்கிற பழக்கம் இருக்குனாலும் அவங்களுக்கு நம்ம இம்ப்ளான்ட்ஸ் போடலாம். ஆனா கேர்ஃபுல்லா அவங்க மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்கும். ஒன்ஸ் அகைன் உங்களுடைய நண்பன் டாக்டர் பிரேம் Lawrence.